Hi viewers, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பக்ஷி பேர்ட்ஸ். ஸோ அதுக்கு முன்னால இந்த சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்க. கி மு இர் கி முர்கி, மோ இர் மோர், பீகாக், உ இல்லு உள்ளு, owl, kava, cow, gava, garud, garud, cheel, kite, saras, crane, hans, is hans, swan, tota, parrot, shudurmurg, shudurmurg, ostrich. Thank you for watching.